ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் வந்துட்டு இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதுவும் 2 விதமான கொழுக்கட்டை டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது எல் பூரண கொழுக்கட்டை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பிளில் ஆல் ஆப்ஷனை ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோலாம் ஃப்யூச்சரில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 100 கிராம் கருப்பு எள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது படப்படன்னு கொஞ்சமாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஒரு 1/4 கப் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த தேங்காயோட ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காய் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு நான் வந்துட்டு இன்றைக்கி இன்ஸ்டன்ட் கொழுக்கட்டை மாவு 2 கப் எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சூடான தண்ணியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விடுங்க. அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா மாவு வந்துட்டு கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வராது. பாருங்கள், மாவு வந்துட்டு இந்த அளவுக்கு இருக்கணும். கரெக்டான அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மேலே லைட்டாக ஆயில் விட்டுட்டு அதையும் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம ஆற வச்சுருக்க எள்ளை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வறுத்த தேங்காயை சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு இன்றைக்கி 100 கிராம் எள்ளுக்கு 200 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். அதில் 100 கிராம் வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஏலக்காய் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் வச்சு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பவுலில் அந்த நம்ம அரைச்சதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம பேலன்ஸ் வச்சுருக்க வெல்லத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீதி இருக்கிற தேங்காயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட எள் பூரணம் ரெடி ஆகிடுச்சு. இது செய்கிறது ரொம்பவும் ஈஸி, குயிக்காக செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெடிமேட் மோல்டு உங்களுக்கு எல்லா கடையிலையும் கிடைக்கிது. அந்த மோல்டில் உள்ள ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவு வந்து இந்த மாதிரி உள்பக்கம் நல்லா அழுத்தி விட்டுட்டு சென்டராக நல்லா ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ அந்த ஹோல்ஸில் இப்போ சென்டராக நம்ம பூரணத்தை வச்சுக்கலாம். வச்சுட்டு அடியில் வந்துட்டு கொஞ்சமாக மாவை வச்சு ஃபில் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட ஈஸியான மோதகம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்ட்டு. ரொம்பவும் குயிக்காக செஞ்சிடலாம். அவ்வளோதான், நம்மளோட மோதகம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் ஒன் செய்யலாம். அதே மாதிரி செஞ்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி செஞ்சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ மோதகம் டைப்பில் நமக்கு எள் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மோல்டு பார்த்தீங்கன்னா நம்ம கொழுக்கட்டை மாவு வாங்கும்போது அதோட ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. மோல்டில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு அந்த பாக்ஸ் ஃபுல்லாக வர மாதிரி மாவை வந்துட்டு நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அழுத்தி விட்டுட்டு சென்டராக அந்த மாதிரி ஹோல்ஸ் வச்சுக்கோங்க. அந்த இடத்துல தான் நம்ம பூரணம் வைக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளவர் ஷேப்பில் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஒன் சைடு மாவு வச்சுட்டு ஸ்டஃபிங் வச்சதுக்கப்புறம் இன்னொரு சைடும் மாவு நல்லா வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ரெண்டையும் மூடி வச்சதுக்கப்புறம் ரெண்டையும் க்ளோஸ் பண்ணி நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் ஷேப்பில் இந்த மாதிரி கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இது பார்க்கறதுக்கு ரொம்பவும் அழகாக இருந்துச்சு. இதே மாதிரி இன்னொன்று நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம செய்யும் போது அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்மளோட கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு இட்லி பிளேட்டில் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நாம்
செஞ்சு வச்சுருக்க கொழுக்கட்டையை அதில் வச்சிடலாம். வச்சுட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் இந்த இட்லி தட்டை வச்சுட்டு மூடி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மட்டும் வேக விடுங்க. அதுக்கப்புறம் வேக விட்டிங்கன்னா உங்களுக்கு கொழுக்கட்டை வந்து ஹார்டாகிடும். இப்போ 10 நிமிஷம் வேக விடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், உங்களுக்கு கொழுக்கட்டை வந்துட்டு பர்ஃபெக்டாக வந்திருக்கு. எந்தவித விரிசலுமே இல்லை. நம்ம கடையில் வாங்கின மாவில் தான் செஞ்சுருக்கோம். எந்தவித விரிசலும் இல்லாமல் சூப்பராக வந்திருக்கு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடலை பருப்பு பூரண கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இந்த கொழுக்கட்டை தான் எல்லார் வீட்லேயும் செய்வாங்க. வாங்க இந்த கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் 200 கிராம் கடலைப்பருப்பை நல்லா அலசிட்டு அதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 2 கப் தண்ணி சேர்த்து ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பவுலில் நான் வந்துட்டு 1.25 கப் இன்ஸ்டன்ட் கொழுக்கட்டை மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சூடான தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எள் பூரணத்துக்கு எப்படி மாவு பிசைஞ்சோமோ அதே சேம் மெத்தடு தான். மாவு வந்துட்டு உங்களுக்கு கையில் ஒட்டாமல் வரணும். இந்த அளவுக்கு இருக்கணும். கரெக்டான அளவுக்கு மாவை பிசைஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு கொழுக்கட்டை வந்துட்டு நல்லா விரிசல் இல்லாமல் வரும். இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. இதை நீங்கள் மிக்சியிலலாம் போட்டு கிரைண்ட் பண்ண வேண்டாம். பாருங்கள், கரெக்டான அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இதை நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி மசிச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காயை நீங்கள் வந்துட்டு வதக்கிட்டு சேர்க்கும் போது ரொம்பவும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு இன்றைக்கி 200 கிராம் கடலைப்பருப்புக்கு 200 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். வெல்லத்தை வந்துட்டு நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. பெருசு பெருசாக இருந்தால் உங்களுக்கு கரையிறதுக்கு நேரம் ஆகும். பாருங்கள், சீக்கிரமாக கரைஞ்சிருச்சு. இந்த டைமில் நாம் மசிச்சு வச்சுருக்கிற கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி வந்துடும். இது வந்துட்டு நமக்கு நல்லா திரண்டு வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா இதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள் எப்படி திரண்டு வந்திருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு உங்களுக்கு திரண்டு வரணும். இது வந்துட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு 1 வீக் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இது உங்களுக்கு கெட்டே போகாது. இப்போ நம்மளோட கடலைப்பருப்பு பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாவை வந்துட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மோல்டில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதில் நம்ம மாவை வச்சுக்கலாம். மாவு வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. மாவு வந்துட்டு அதிகமாக இருக்கக்கூடாது. ஸ்டஃபிங் தான் நிறையா இருக்கணும். அப்போ தான் கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஹோல்ஸ் வச்சுக்கோங்க. சென்டராக இந்த மாதிரி வச்சிங்கன்னா தான் நிறையா வந்துட்டு நீங்கள் ஸ்டஃபிங் வைக்கலாம். இப்போ நம்மளோட கடலைப்பருப்பு பூரணத்தை சென்டராக வச்சுட்டு மூடி நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. எக்ஸஸாக இருக்கிறத எடுத்துருங்க. பாருங்கள், குயிக்காக இவ்வளோ சீக்கிரமாக ரொம்பவும் அழகான ஷேப்பில் நமக்கு கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த ஓரங்கள்லாம் நான் வந்துட்டு எடுத்துடுறேன். எடுத்ததும் பாருங்கள் உங்களுக்கு இப்படி இருக்கும்.
இப்போ நம்ம இதே மாதிரி இன்னொன்று செஞ்சுக்கலாம். நம்ம கையால் செய்கிறத விட இந்த மாதிரி மோல்டில் செய்கிறது ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ அடுத்தது ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம மோதகம் டைப்பில் செஞ்சுக்கலாம். அதுக்கு மோதகம் அந்த மோல்டில் உள்பக்கம்லாம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவை சென்டராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு உள்ளார வந்து பூரணத்தை வச்சுட்டு அடியில் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு மோதகம் டைப்பில் கடலைப்பருப்பு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக எல்லார் வீட்லேயுமே செய்கிற கொழுக்கட்டை ஷேப் தான் செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா நிறைய பேர் கையால் தான் செய்வாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி மோல்டில் தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் பேப்பர் எடுத்துகிட்டு அதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி தட்டிக்கோங்க. தட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி சமோசா கட்டர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா கடையிலையும் கிடைக்கிது. அந்த சமோசா கட்டரில் இந்த மாதிரி சென்டராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒன் சைடு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதில் நம்ம ஸ்டஃபிங்கை வச்சிடலாம். வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக நமக்கு சமோசா டைப்பில் நமக்கு கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் வந்துட்டு இந்த பூரணத்தை முன்னாடியே செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் கொழுக்கட்டை செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இட்லி பிளேட்டில் அதே மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கொழுக்கட்டையை அதில் வச்சிடலாம். ஆயில் அப்ளை பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு கொழுக்கட்டை வந்துட்டு வெந்து வரும்போது அந்த இட்லி பிளேட்டில் ஒட்டாமல் வரும். இப்போ இதை மூடி வச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள் 15 நிமிஷத்துக்கு அப்புறம் கொழுக்கட்டை வந்துட்டு சூப்பராக வெந்து வந்திருக்கு. ரொம்பவும் டேஸ்டான கடலைப்பருப்பு பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆர்எஸ் எக்கனாமிக்கா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.